அது வந்து ஹோட்டலுக்கு கொடுவா ஹோட்டலுக்கு ஆமா லேட்டாமா ஆமா நடவடிக்கை கலை கொடுங்க அதே அவன் ஏமா நம்பிக்கையா சொல்லிட்டு போனான் ஒரு பீஸ் கூட வெளியே போவாதுங்க செலவா இருக்கு வெளியே போவேன் தண்ணி 20 ரூபாயா இது வாங்கிட்டு வரலாமா ஒன்றும் பண்ண முடியாது ஒரு பாக்ஸ் ஒரு அது உன்னோட விருப்பம் தான் நான் எப்பவுமே வெட்ட மாட்டேன்னு சொல்ல மாட்டேன் கால் நிறைய இருக்குண்ணா ஒரு மணி நேரம் பரவாயில்லையா கொடுத்து காலை உடனே வெட்டி போயிடலாம் கொஞ்சம் நின்னா அது ஒரு மேலே ஆகும் போகுது வெட்டுறதுக்கு ஃபுல்லாக ஒரு 30-40 பொறுக்க இருக்கு அதில் பாரு பாரு நாளைக்கு ஆகும் சேனல்காரங்க சொல்லி தான் ஒரு கட்டாயம் கொடுத்துடணும் 2000-3000 ரூபாய் ஆகும் மாதிரி ஒரு கட்டைக்கு ஒரு அமௌண்ட் கொடு ஒன்றும் அதிகமாக இல்லை கட்டைக்கு புதுசாக வாங்கிக்கலாம் ஆமா கட்டை பெரிய பெரிய மீன் எல்லாமே அது ஒரு 20 கிலோ இருக்கு ஒரு 15 கிலோ இருக்குண்ணா 10 கிலோ மேலே இருக்கா நீங்களே 8 கிலோ மீன் ஒன்று 15 கிலோ மீன் ஒன்று இது நீங்களே கணக்கு போடுங்க நீங்களே கொடுங்க நீங்களா நீங்களே சொல்லுண்ணா கிலோவுக்கு 10 ரூபா ₹10 ரூபாய்க்கு யாரும் வாங்கிக்க கவர்மெண்ட் ரேட்டே 20 ரூபாய் மீன் வெட்டுறதுக்கு நான் அதிகமாக கேட்க நீங்க கொடுங்க நாங்க எப்பவுமே போட்டு மீன் வெட்டுறது தான் விட்டா நான் தான் விடுவேன் கம்பெனி மீன் ஒன்றும் கொடுக்கலையா என்கிட்ட இன்னும் காசே வரலையா அவங்க கொடுத்துருந்தா நான் உங்களுக்கு கேட்டுக்க மாட்டேன் புரியுதுங்களா நான் என்னவோ கேட்டேன் இங்க பாருண்ணா மீன் பெரிய பெரிய மீன் அந்த மீன் வீட்டில் தான் இருக்கு வேற எங்கேயும் கிடையாது ஆனால் வெட்டுறேன் அதுக்கு வெட்ட மாட்டேன் ஓனர்லாம் கூப்பிட்டு வராங்க அவங்க போயிட்டு என்கிட்ட கொடுத்துருந்தா நம்ம பேசியிருப்பான் நல்ல மீன் பெரிய பெரிய மீனாச்சா சரிண்ணா இந்த காசு அவங்க நீட்டு இருந்தாங்க வாங்கி வச்சுருப்பா அவங்க நீட்டு வேணாமான்னு இருந்துச்சு நம்ம தொலைடா ஏய் நம்ம கம்பெனி போட்டு நம்ம தான் விட்டுறது அவருக்கு ஓனர் வரமாட்டாரு அவருக்கு இன்னைக்கு வராரு என்ன பண்ணலாம் புரியலாமா தம்பி
அடிச்சிட்டியா எத்தனை மீன் அடிச்சுட்டு கொடுவாங்க போடு மீன் எடுத்து அடிக்க கையில் வைங்க வரேன் அந்த கருத்தை வச்ச உடனே ரத்தம் கொத்தா இருக்கும் வச்சுதான் வெட்டுறது ஓகே ஓவர் என்ன பண்ணாங்க ஐயோ என்ன அவ்வளோதான் ராகேஷ் கையில் வச்சு வரேன் கேக் சொல்லுங்க எதுண்ணா மீனை வெளியே வந்து வெளியே எடுங்க நீங்கள் வெளியே எடுக்க மேலே வச்சு வெட்டிடலாம் அறுபது ரூபாண்ணா அப்படி மேலே வச்சிரு கடையில் மீன் தம்பி நீ மீனை கீழே எடுத்து மட்டும்தான் நான் வெட்ட முடியும் 3 பக்கம் போட்டுருங்க 3 பக்கம் வைக்கணுமா 40 விடுங்க அடிக்கிறேன் சரியா அடிக்கிறதா மீன் வெட்டி போட முடியாது அவன் பாக்ஸ் கூட கீழே வச்சுட்டேன் அவன் சொன்னா கேட்கலையே அவன் நம்ம என்ன பண்ணுவேன் போங்கப்பா அடியா தம்பி உட்காந்து நம்ம சும்மா அடிப்பான் போயிட அவன் இது ஒன்று ஆனால் சும்மா வந்து அடிப்பாங்க முடியாது நீ தான் அவன் ஓட்டுக்கு வேலை டயர்ட் ஆகிடுவாரு இதே மீன் உங்கள்கிட்ட வந்து டயர்ட் ஆக மாட்டேன் ஓனர் மூணு பேர் சொன்னீங்களா நான் இல்லை பத்தியா கொடுவாங்க இருக்கா நீங்க